ஜாலி பொம்மை. தண்ணீரை சேமிப்போம். ஹலோ சுட்டீஸ், இந்த வீடியோல நாம கார், பஸ், லாரி போன்ற வாகனங்களை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக சைக்கிள். இது 2 சக்கர வாகனம். சைக்கிளுக்கு பெட்ரோல், டீசல் போன்ற எரிபொருட்கள் தேவையில்லை. நாம் கால்களாலேயே மிதித்து ஓட்டலாம். இது உடலுக்கு மிகவும் நல்லது. இரண்டாவதாக மோட்டார் பைக். இது 2 சக்கர வாகனம். இது பெட்ரோல் மற்றும் எலக்ட்ரிக் பேட்டரி மூலமாக இயங்கக்கூடியது. மூன்றாவதாக ஆட்டோ. ஆட்டோ 3 சக்கர வாகனம். இது அதிகமாக பெட்ரோல் மற்றும் டீசல் போன்ற எரிசக்தியினால் ஓடக்கூடியது. நான்காவதாக கார். இது 4 சக்கர வாகனம். இது பெட்ரோல், டீசல், மின்சாரம் மற்றும் எரிவாயு போன்ற சக்திகளால் இயங்கக்கூடியது. ஐந்தாவதாக வேன். இது 4 சக்கர வண்டி. ஆறாவதாக பஸ், பேருந்து. இது பெட்ரோல் மற்றும் டீசலால் இயங்கக்கூடியது. மக்கள் ஓரிடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு பயணிக்க இது மிகவும் பயனுள்ளது. ஏழாவதாக லாரி. இது சரக்கு போக்குவரத்திற்கு அதிகமாக பயன்படும் வாகனம். எட்டாவதாக டிராக்டர். இது அதிகமாக விவசாய தொழிலுக்கு பயன்படக்கூடியது. ஒன்பதாவதாக ட்ரெயின், ரயில் வண்டி. இது தண்டவாளத்தின் மீது போகும். இது மின்சாரம், டீசல் மற்றும் நிலக்கரி மூலமாக இயங்கக்கூடியது. இதில் ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் பயணம் செய்யலாம். பத்தாவதாக ஷிப், கப்பல். இது தண்ணீரின் மேல் செல்லக்கூடியது. இது சரக்கு போக்குவரத்திற்கு மற்றும் சுற்றுலாவிற்காக பயன்படுத்தக்கூடியது. 11வதாக ஏரோப்ளேன், விமானம். இது வானத்தில் பறக்கக்கூடியது. இதன் மூலம் வேகமாக நாம் பயணம் செய்ய முடியும். கடைசியாக மாட்டு வண்டி அல்லது குதிரை வண்டி. இது மரத்தினால் அல்லது இரும்பினால் செய்யப்பட்டது. இதை மாடு அல்லது குதிரை இழுத்து செல்லும். இதில் சவாரி செய்வது மிகவும் ஜாலியாக இருக்கும். சரி குழந்தைகளா, நாம இன்னைக்கு நிறைய வாகனங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோமா? இதே மாதிரி நிறைய வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பெல் சிம்பலையும் அழுத்துங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.